அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் தால் ஃப்ரை எப்படி செய்யறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, 1/2 கப்பு மிக்சட் தால் எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு, அப்புறம் பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் கடலப்பருப்பு கொஞ்சம், இது எல்லாமே சேர்ந்து 1/2 கப் வர மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது அந்த பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஊற வைங்க. இப்போது நம்ம பருப்பை வேக வைக்க போகிறோம். அதுக்கு பருப்பில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு சொட்டு ஆயில் ஊற்றி குக்கரை மூடி வச்சுட்டு 3 விசில் வர வரைக்கும் அதை குக் பண்ண விடுங்க. ஆயில் எதுக்கு ஊற்றுறோன்னா, நம்மளுக்கு ப்ரெஷர் குக் ஆகி விசில் வரும்போது பருப்பு வெளியே வராமல் இருக்கிறதுக்காக தான். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஜீரகம் கொஞ்சோண்டு அதில் போட்டுக்கோங்க. அது நல்லா வெடித்து வந்த உடனே ஒரு காஞ்ச மிளகா அதில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன்ஸ் ஆட் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா சாட் பண்ணுங்கள். இப்போது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் டொமேட்டோஸ் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறோம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் 3த்தையும் ஆட் பண்ண போகிறோம். சால்ட் உங்களுக்கு தேவையான அளவு இதுலேயும் ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போது நம்ம கடாயில் வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட அந்த பருப்பை போட்டு நம்ம நல்லா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க, ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட. தால் நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலையை நல்லா தூவி விட்டு கிண்டி விட்டு மூடிடுங்க. அவ்வளோதான், தால் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம அதை தாளிக்க போகிறோம். அடுத்தது இப்போ அதை தாளிக்கிறதுக்கு பட்டர் 1 ஸ்பூனும் அப்புறம் ஆயில் 1 ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஜீரகம், அப்புறம் ரெட் சில்லி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு 4 பல்லு பூண்டு எடுத்து அதில் வதக்கிக்கோங்க. கூட காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க தால் மேலே ஊற்றிடுங்க. அவ்வளோதான், தால் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இந்த தால் தோசை, இட்லி, சப்பாத்தி, ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.